மைக்ரோவேவ் அவனில் செய்யக்கூடிய ரெட் வெல்வெட் ப்ரௌனி சொதப்புறது எப்படி? வாங்க வீடியோக்குள்ள போவோம். முதலில் ஒயிட் சாக்லேட்ஸை இவ்வாறு வெட்டி ஒரு பவுலில் போட்டுக் கொள்ளுங்கள். இத்துடன் பட்டரை ஆட் செய்து அவனில் வைத்து மெல் செய்து விடுங்கள். இப்பொழுது சுகர் மற்றும் பாலை ஆட் செய்து நன்றாக கலக்க கலக்க வேண்டும். டெசர்ட்ஸ்க்கு முக்கியமான மைதா மாவை ஆட் செய்து நன்றாக கலக்க வேண்டும். கலக்கு. எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் ரெசிபி கரெக்டா தான் வந்திருக்கு. ஆனா இப்போதான் நம்ம சூனியத்தை போட போறோம். எஸ், ரெட் ஃபுட் கலர் ஆட் செய்து நன்றாக மிக்ஸ் செய்ய வேண்டும். இத்துடன் டேஸ்ட் அண்ட் ஃபிளேவருக்காக வெனிலா எசன்ஸ் மற்றும் ஒயிட் சாக்லேட்டை ஆட் செய்ய வேண்டும். நன்றாக மிக்ஸ் செய்து ஒரு சின்ன பவுலில் டிரான்ஸ்ஃபர் செய்து மேலாப்புற ஒயிட் சாக்லேட்ஸ் தூவி அவனில் வைத்து விடுங்கள். அவனுக்குள்ள 1 மினிட் கூட தாங்காம லைட்டா தீர ஸ்மெல் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஹலோ, ஆஃப் தி டிவி. சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி, ரெட் வெல்வெட் ப்ரௌனி எல்லாம் திஞ்சு போவது ஏமி, சோதனை மேல் சோதனை. இதே ரெசிபியை மீண்டும் செய்து வெற்றியுடன் திரும்பி வருகிறேன். அதுவரை ஹேவ் ஃபன் गाइस. ஓகே பாய்.